ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தக்காளி சட்னிங்க. இது டிஃபனுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 10 தக்காளி எடுத்திருக்கேங்க, பழுத்ததாக. இதை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு கடாய் சூடாகிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த நேரத்தில் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் இருக்க அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. இந்த நேரத்தில் உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தக்காளி சட்னி இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நமக்கு கடைசியாக எந்த அளவுக்கு கிடைக்கும்னு பாருங்கள். அந்தளவுக்கு சுண்ட விட்டால் தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள், சட்னிக்கு இப்போ வந்து தக்காளி ஸ்மெல் போயிடுச்சுங்க. தக்காளி ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம ப்ளெயின் சில்லி பவுடர் இப்போ சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் எடுத்துருக்கேன் ப்ளெயின் சில்லி பவுட்ரு. இது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு சுண்ட விடணுங்க. இப்போ இப்போ பாருங்கள், மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் சுண்ட விடணுங்க. பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு சுண்டணுங்க. ஓகே, எந்த அளவுக்கு சட்னி கிடச்சிருக்கணும் பாருங்கள். இதாங்க கரெக்டான ஸ்டேஜ். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு சூப்பரான சுவையான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சிங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.